ஸ்னோரிங் கொரட்டை ரெகுலராக இருக்குது, டெய்லி நைட் கொரட்டை இருந்துகிட்டே இருக்குது, மூக்கு அடைக்கல ஆனால் கொரட்டை இருந்துகிட்டே இருக்குது, சளி பிடிக்கல ஆனால் கொரட்டை இருந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப சவுண்டாக இருக்குது கொரட்டை, அடுத்தவங்க தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு கொரட்டை இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது லங் ரிலேட்டட் ப்ராப்ளமுங்க. ஸோ இதை வந்து நம்ம சிம்பிளாக ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் வழியாக ட்ரீட் பண்ணிக்கலாம். லொக்கேஷன் பாருங்கள், பாமோட முடிவு தம்மோட முடிவு ஒரு க்ரீஸில் அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டான பாயிண்ட் லொக்கேஷனுங்க. 2 கைகள்லையும் இதே லொக்கேஷனில் ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் வந்து லைக் திஸ், டீப் ப்ரெஷர்ஸ். வுடன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னா விரல்கள்னா லைக் திஸ், கிளாக் வைஸ் டைரக்ஷன். 3லேருந்து 5 முறை. எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 hour to 1 hour மாதிரி அந்த டைம் கேப்பில் 10 times வரைக்கும் கொடுங்க மேக்ஸிமம். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அது மாதிரி 3 தடவை கொடுங்க. 30 தடவை கேப்பில் கொடுத்துட்டே வாங்க. ப்ரெஷர்ஸ் நல்ல டீப்பாக இருக்கட்டும். டிஃப்ரென்ஸ் உடனே தெரியும். ட்ரை பண்ணுங்க.